Learn with SHEELA அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம Phonics series தான் பார்த்துட்டு இருக்கோம். Group 1ல 6 lettersல நம்ம ஆல்ரெடி SAT லேர்ன் பண்ணிட்டோம். இந்த வீடியோவில் நம்ம ஐயோட சவுண்டு என்னன்னு பார்க்கலாம். ஐயோட சவுண்டு இ. இ இகுவானா, இ இகுவானா, இ இகுவானா, இ இகுவானா. இ இ இ. இந்தியா, இக்ளூ, இன்ஜெக்ஷன். ஐயோட வேர்ட்ஸ் இதுதான். நான் அந்த வேர்ட்ஸ் லிஸ்ட்டு உங்களுக்கு கொடுக்குறேன், அதோட சேர்த்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இ சவுண்ட் வேர்ட்ஸ்: இந்தியா, இமேஜ், இக்ளூ, இன்ஃபேண்ட், இன்செக்ட், இன்ச், இன்விடேஷன், இன்டர்நெட், இல், இங்க், இகுவானா. ஒரு ரைம்ஸோட ப்ராக்டிஸ் பண்ணவே ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இங்கி த மவுஸ் இஸ் மை பெட், she spilled the ink all over the desk. Inky the mouse is my pet, she spilled the ink all over the desk. Inky the mouse is my pet. இதுதான் அந்த பாட்டு. இந்த பாட்டோட சேர்த்து சொல்லிக் கொடுங்க, குழந்தைங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக லேர்ன் பண்ணுவாங்க. E sound story: the sad pig. I can see a man dig. The man can dig. He dug up a pit. In the pit is a pig in a bin. The pig is sad. It has a pin in its butt. இந்த ஸ்டோரியில் வர்ற இ சவுண்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து சொல்லிக் கொடுங்க. டிக், டிக், பிட், பிக், பின், இதெல்லாம் இ சவுண்ட் வேர்ட்ஸ். நவ் பிளண்டிங். நம்ம என்னென்ன சவுண்டு லேர்ன் பண்ணமோ அதை வச்சு பிளண்ட் பண்ண போகிறோம். ஸ், அ, டு, இ. இதோட வேர்ட்ஸு அ, ஸ், ஆஸ், அ, டு, அட், இ, டு, இட், ஸ், இ, டு, சிட், ஸ், அ, டு, சாட், இ, டு, ஸ், இட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.